எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி ஒரு இருமல் சளி காய்ச்சல்னால ஃபீவர் வந்துச்சு. இப்போது நமக்கு தெரியும் இருமல் நல்லா இருக்குது, சளி இருக்குது, மூக்குச்சளி வருது அப்படின்னா இந்த மாவில் எதுக்கு வீட்டில் தோரணம் கட்டுவாங்கன்னு தெரியுமா? ஆன்டிபயோட்டிக்கு. அவ்வளவு இதை பேயை விரட்டுறதுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஹிந்துஸ் கிடையாது. இது ஆன்டிபயோட்டிக்கு. இப்போ இதில் ஒன்று சோத்துக்கத்தாழை ஒரு துண்டு எடுத்துருக்குறேன். கற்பூரவல்லி, இந்த கற்பூரவல்லி ஒரு பிடி எடுத்துருக்குறேன். இதை கழுவி வச்சுருக்குறேன். இப்போ பாருங்கள், வேப்பிலை. யாருக்கு இருமல் காய்ச்சல் வந்தாலும் இதெல்லாம் வீட்டில் எனக்கு செய்கிறது வந்துச்சுன்னா அதை உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா அதை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள். அப்புறம் இவ்வளோ உப்பு எடுத்துருக்குறேன், ஒரு 3 பிடி உப்பு. எதுக்காக இவ்வளோன்னு நீங்கள் கேட்காதீங்க, இதுலேயும் ஆன்டிபயோட்டிக் நிறைய இருக்குது. அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு 5 ஸ்பூன் மஞ்சள் தூள் போடணும். இப்போ ஒரு பெரிய சொம்பு தண்ணி காய்க்கிறதுக்கு அதில் தண்ணி நான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டில் இங்கே பாருங்கள், சோத்துக்கத்தாழை 2ஆக கட் பண்ணி அதில் அப்படி போடுறேன். மாவிலையை அப்படியே போடுறேன். வேப்பிலை பாருங்கள், ஒரு கட்டு தான் எனக்கு அவ்வளோதான் கிடச்சிச்சு, அதை போடுறேன். அதுக்கப்புறமா கற்பூரவல்லி அப்படியே ஒடித்து போட்டுக்கோங்க. இதை செஞ்சு நீங்கள் குளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது 3 நாள் 4 நாள். இப்போ சளி ரொம்ப கண்டினியூவாக இருக்குதுன்னா ஒரு உப்பு பாருங்கள், இவ்வளோ போட்டிருக்கேன், 3 பிடி உப்பு. மஞ்சள் தூள் ஒரு 3 ஸ்பூன், 2 3. இப்போ இன்னும் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ ஸ்டவ்வை எரிய விட்றேன். இதை நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கிற வரைக்கும் பண்ணும். இப்போ தண்ணி கொஞ்சம் இப்போ பாருங்கள், பாயில் ஆகுது. இது நல்லா கொதி நிலைக்கு வரட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா பாயில் ஆகுது. இப்போ நம்ம ஒரு குச்சி வச்சு நல்லா திருப்பி விட்டுக்கணும். எதுக்காகனா இது பொங்கி வெளியே கொட்டிடும். அங்கே பாருங்கள், மாவிலையெல்லாம் கலர் மாறிடுச்சு, கற்பூரவல்லியெல்லாம் கலர் மாறிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த தண்ணியை அப்படியே ஒரு டப்பாவில் ஒரு ஓல்டு டப்பாவில் ஊற்றுங்க. ஏன்னா இந்த கலர் மஞ்சள் தண்ணி கலர் போகாது. நான் ஒரு முறை அப்படி பண்ணி போகலை, ரொம்ப ரிஸ்க் பண்ணி எடுத்துட்டேன். அதனால நீங்கள் ஒரு ஓல்டு டப்பா ஏதாவது இருக்குன்னா, கொஞ்சம் பெருசாக டப்பா இருக்குன்னா அந்த ஓல்டு டப்பாவில் விட்டு இதே டப்புக்கு இந்த சொம்பு இருக்குது பாருங்களா, இந்த சொம்பை வச்சு ஒரு பச்சை தண்ணி, இந்த சொம்புக்கு வைக்க முடியல, சூடு பயங்கரமாக, சொம்புக்கு பச்சை தண்ணியை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி உங்களுக்கு இருமல் காய்ச்சல் மூக்குச்சளி இருக்குதுன்னா அப்போது அது உங்களுக்கு குளிக்கிற அளவுக்கு சூடாக இருக்கும். அந்த பச்சை தண்ணி ஊற்றும்போது அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உடம்புக்கு ஊற்றி முகம், காது, கன்னம் நீங்கள் ஆவி பிடிக்கிறதுக்கு பதில் இது பெஸ்ட்டு. அந்த பாத்ரூமில் நின்று குளிக்கும்போது இதிலே நல்லா ஆவியாக வரும். இப்போ பாருங்கள், நல்ல கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதுவே போதுமானது. பாருங்கள், உள்ளே பாயில் ஆகுது, போதும். இதுக்கு மேலே இனி விட்டாலும் சரியாகாது. இதே போல் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3 days பண்ணுங்கள். எப்பேற்பட்ட சளி இருமல் மூக்குச்சளி சரியாயிடும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கற்பூரவல்லி லேகியம். அந்த லேகியமும் சாப்பிட்டு இந்த தண்ணியும் குளிங்க, கண்டிப்பாக சரியாயிடும். சேலஞ்சாக உங்களுக்கு நான் சொல்ல முடியும். இப்போது இதை இப்படி யூஸ் பண்ணுங்கள், எல்லோரும் சந்தோஷமாக வாழுங்க.